Hello friends, welcome back to your channel House to Home. 2 நிமிஷத்துல சூப்பரா பண்ற மாதிரி ஒரு சாக்லேட் மக் கேக்கோட தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன். இது வந்து eggless, butterless 2 நிமிஷத்துல சட்டுன்னு பண்ற ஒரு டெசர்ட் இது. முதல்ல இதுக்காக நான் ஒரு காஃபி மக் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு ஃபேவரட்டான எந்த காஃபி மக் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஸோ இதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கணும். 4 டேபிள் ஸ்பூன் இஸ் நத்திங் பட் ஈக்குவல் டு 1/4 கப்பு. ஸோ 1/4 கப் மாவு நான் வந்து இதில் சேர்த்துக்க போகிறேன். 2 டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர், 2 பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேன். 2 பிஞ்ச் அப்படிங்கிறது வந்து 1/8 டீஸ்பூன். 1 பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா, 1 பிஞ்ச் உப்பு. ஸோ ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் சேர்த்தாச்சு. இது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் கொஞ்சமாக கேக் சாப்பிடணும், டெசர்ட் சாப்பிடணும்னு நினைக்கிறப்ப 2 நிமிஷத்தில் சட்டு புட்டுன்னு பண்ணுற ஒரு கேக் இது. ரொம்ப எம்மி டெலிஷியஸாக இருக்கும், செம சாக்லேட்டியாக இருக்க போகுது. ஸோ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நீங்கள் நல்ல மாய்ஸ்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் பாலும் 1 டேபிள் ஸ்பூன் தயிரும் சேர்த்துக்கங்க. நான் 2 டேபிள் ஸ்பூன் பால் மட்டுமே சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு ஃபோக்கால இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரியலி a வெரி குட் மிக்ஸாக இருக்கணும், லம்ஸ்லாம் இல்லாமல் பார்த்துக்கங்க. அவ்வளோதான், நம்மளோட கேக் மிக்ஸ் இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே அவனில் வச்சு பேக் பண்ணிட வேண்டியது தான். ஸோ மைக்ரோவேவ்க்குள்ளே அந்த மக்கை வச்சுட்டு ஹையில், மைக்ரோவேவ் மோடில் ஹையில் கரெக்டாக 2 நிமிஷம் தான் நான் பேக் பண்ண போகிறேன். பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ரைஸ் ஆகுதுன்னு, செம்ம எம்மியாக இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக இந்த கேக்கை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ரிவ்யூஸ், கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலுமே கூட ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு டேஸ்டியான ரெசிபி இல்லாட்டி வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் போட்டுடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஹவுஸ் டு ஹோம்.